Hi friends, welcome to LMTech Technical and Technologies. In the video, Python is history. So, friends, the video is program. So, first, Python is 1980s. Then, Python 1.0 version January 26, 1994 officially released. Then, later on, 2.0 version October 16, 2000. So, in the Python 2.0 versions, so Python update one famous aga aarambichathu. So, the egapatta updations kuduthundanga. Then, vandu paathomina Python appuramethu release ana Java abdingiradhu. So, adha vandu paathana 1996 la release pannirukanga. Ana adha paathomna vanda naalende ipo varaikkum namakku famous a irukku. Ana Python paathomna indha 2000 la irundha namakku famous a irukku. Then 3.0 version December 3, 2008, so in the 3-point versions, Python organizations have updated the updation. So, now we have 3 points versions. So, this is Python history. So, now we have the application every download and use it. Then, we have the browser open. Then open panitum and the Python download abdina type panita. So type panita just or enter kudunga. So namaku sila results kerikum. So pathing abdina first one is www.python.org abdina. So idam pathom abdina Python oda official website. So it click panita illa vandarlam. So, if you look at Python, we have our official webpage. If you look at the latest updates, we have a list of all. So, if you look at Python, you can download the downloads, documentation, news, events, you can click on the home bar. So, if you look at the application, download that is the software we download. So, that is the downloads. So, if you Windows download Windows, click on the Windows. If you want to all release, click on the Mac OS. If you want to Mac OS, click on the other platforms, click on the versions you provide. So, if you download Windows, so, Windows click on the Windows. Then, அடுத்து பார்த்தோம் அப்படினா சோ இங்க பாத்தீங்கன்னா Python வந்து லாஸ்டா என்ன வெர்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படினு பார்த்தோம்னா 3.14 அப்படிங்கிறது இங்கே நமக்கு மெசேஜ் இருக்கு. சோ நீங்க Python டவுன்லோட் பண்றதா இருந்தா 3.0 க்கு மேல எந்த வெர்ஷன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லை. அதுல நீங்க ஏதாவது ஒன்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம். சோ 3.0 க்கு கம்மியா எதுவும் வேண்டாம். சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த வெர்ஷன்ஸ் வந்து எதெல்லாம் சப்போர்ட் ஆகும் எதெல்லாம் ஆகாது அப்படினு கொடுத்துட்டாங்க. So, in the 3.10.12 Windows 7 liyo, before yearly versions kya, download agadhu. So, ungalaoda laptop illa ungalaoda system pathinga appadina Windows 10 a irundhadu appadina ungalku adu okay va irukum. So, Windows 7 a irundhadu appadina support agadhu. Then paatha appadina ungalku endha versions venumo adu neenga scroll pannikalam. So, ipo inga pathinga 3.10.10 appadina versions na download pannikiren. So, inda edathile unga laptop porathu illa unga system porathu 32 bit a 64 bit a irukku. So, your lap size for 32 or 64 and choose panikonga. So, 64 click panikina. So, if you file path download it. So, in the file size path bina MP size tha. So, in the motami the file size 8.2 MP. So, if you download it. Then download on the copy made the pathina and files in your downloads. So other click panita ulla poikonga. So ulla poikum Python abdina application rukum. Other click panitin in a paniclam bena extract paniclam. Okay, so extract al kurting abdina will extract ahi ninga either install paniclam. Then if a pathing abdina I already installed panichurkana IDLE abdinga than a type panicla. So IDLE abdinga. Now type panikram. So, extract panikram. We will
ஸ்டார்ட் பட்டன்ல இதெல்லாம் வந்துடும் ஓகேங்களா. சோ நீங்க IDLE அப்படிங்கறத டைப் பண்ணிட்டு உள்ள வந்துடலாம். சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோட பைத்தான் அப்ளிகேஷன் எனக்கு ஓபன் ஆயிருச்சு. எனக்கு நீ பாருங்க, சோ எனக்கு இந்த இருக்க ஒரு கால்குலேஷன் மாதிரி போடுற. சோ 43-3 அப்படின்னு கொடுத்த எனக்கு உடனே எனக்கு 40 அப்படின்னு வந்துருச்சு. சோ நான் எந்த ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணாலும் எனக்கு உடனே எனக்கு ரிசல்ட் கிடைச்சிடும் ஓகேங்களா. எவ்வளவு பெரிய லார்ஜ் நம்பரா கொடுத்தாலும் எனக்கு அந்த லார்ஜ் நம்பருக்கு ப்ராசஸ் பண்ணி எனக்கு அவுட்புட்டை தந்துடும் ஓகேங்களா. சோ இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும். ஒருவேளை உங்ககிட்ட சிஸ்டமோ இல்ல பிசியோ இல்ல லேப்போ அந்த மாதிரி இல்ல அப்படின்னா அவங்க எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்களா. சோ அதுக்கு உங்களோட ப்ரௌசர் இருக்குங்களா. சோ உங்களோட ப்ரௌசருக்கு வந்துட்டு பைத்தான் ஆன்லைன் கம்பைலர் அப்படிங்கறத டைப் பண்ணுங்க. சோ பைத்தான் ஆன்லைன்ல கம்பைலர்னு டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு என்டர் கொடுங்க. சோ சிஸ்டம் இல்ல அப்படின்னாலும் நம்ம வந்து ப்ரோக்ராமிங் ஆன்லைன்ல கூட நம்மளால யூஸ் பண்ணி போட்டுக்க முடியும் ஓகேங்களா. சோ இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ப்ரோக்ராமைஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்கு, இங்க கிளிக் பண்ணிட்டு இப்ப நான் உள்ள வந்துருங்க. சோ இது பைத்தானுக்கு மட்டும் இல்ல, அதர் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் கூட பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் கம்பைலர் அப்படிங்கறது அவைலபிளா தான் இருக்கு ஓகேங்களா. உங்ககிட்ட லேப் இல்ல இல்ல போன் இல்ல ஐ மீன் லேப் இல்ல சிஸ்டம் இல்ல அப்படின்றவங்க நீங்க போன் யூஸ் பண்ணி நீங்க இதை செஞ்சுக்கலாம். சோ இப்ப நமக்கு நம்மளோட ஆன்லைன் கம்பைலர் லோட் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சோ இங்கே பார்த்தோம்னா ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நமக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. சோ இங்க வேணும் அப்படின்னா நம்ம ஏதாவது டைப் பண்ணலாம். இப்போதைக்கு நான் இங்க இருக்கிறத ரன் மட்டும் தரேன். சோ ரன் கொடுத்தா எனக்கு இங்க என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோங்களோ அது நமக்கு இங்க ரன் ஆயிருக்கும். இங்க ஆப்ரேஷன் பண்றேன். சோ 45-5 சோ எனக்கு பாத்தீங்க அப்படின்னா 40 அப்படிங்கறது எனக்கு உடனே ஆன்சர் தந்துச்சு. தென் 55+5 அப்படின்னு தரேன். சோ எனக்கு 60 அப்படின்ற ஆன்சர் வந்துச்சு ஓகேங்களா. சோ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண முடியாதவங்க அப்படின்றவங்க நீங்க என்ன பண்ணனா ஆன்லைன் கம்பைலர் யூஸ் பண்ணி நீங்க ஸ்டடி பண்ணிக்கலாம் ஓகேங்களா. சோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பைத்தானோட ஹிஸ்டரி அப்படிங்கறது. சோ நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு டாபிக் பத்தி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.